ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ரொம்பவே ஈஸியான சிக்கன் குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ஒரு குக்கர் வச்சு எண்ணெய் ஊற்றி பட்டை, லவங்கம், ஏலக்காய், மராட்டி மொக்கு, சோம்பு, கடல் பாசி போட்டு தாளிப்பு கொடுத்துட்டு வெங்காயம் போட்டு நல்லா வதங்கலாம். வெங்காயம் வதங்கிட்டு இருக்க டைமில் ஒரு மிக்ஸி ஜாரில் கசகசா, முந்திரி, தேங்காய், சோம்பு, சீரகம், மிளகு போட்டு நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துப்போம். இப்போது வெங்காயம் கூட தக்காளி, கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி விடலாம். நெக்ஸ்ட் இஞ்சி பூண்டு பேஸ்ட், மஞ்சத்தூள், வெங்காயம் தக்காளி வதங்குற அளவுக்கு தேவையான அளவு கல்லுப்பு போட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கிப்போம். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஒரு 2 மினிட்ஸ். ஏன்னா இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சால்ட் எல்லாம் சிக்கனில் இறங்கணும். அந்த அளவுக்கு ஒரு 2 மினிட்ஸ் வதக்கி விட்டுட்டு வீட்டில் அரைச்சிருக்க குழம்பு மிளகாத்தூள் நான் 3 ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். நான் கூட வந்து சிக்கன் மசாலா ஆட் பண்ணுறேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா யூஸ் பண்ணிக்கலாம், இல்லாட்டி விட்டுடலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டு இந்த அளவுக்கு சிக்கன் பரட்டினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் இருக்குல்ல, அதை ஊற்றி நல்லா ஒரு 5 மினிட்ஸ்க்கு மிக்ஸ் பண்ணுவோம். இப்போது மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்மளுக்கு குழம்புக்கு தேவையான அளவுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அதை ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். உங்கள் கன்சிஸ்டன்சிக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஊற்றிக்கோங்க. எனக்கு இன்னைக்கு கொஞ்சம் திக்காக வேணுன்றதுனால நான் திக்காக வச்சுக்கிறேன். நீங்கள் இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். குழம்பு நல்லா கொதிக்க ஸ்டார்ட் ஆனவுடனே கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டு நல்லா குழம்பு கொதிச்சதுக்கப்புறம் குக்கர் லிட்டு போட்டு 2 விசில் விட்டு எடுத்தால் சூப்பர் அண்ட் டேஸ்டியான சிக்கன் குழம்பு என்னோடய ஸ்டைலில் ரெடி ஆகிடுச்சு. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ப்ளீஸ் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.